ஹலோ கைஸ், வெல்கம் டு ஃபெதர்ஸ் ஆஃப் ஏஆர் கள்ளக்குறிச்சி. இன்றைக்கி நம்ம ஃபார்மில் பார்த்தீங்கன்னாக்கா பைனாப்பிள் கண்ணீர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது வந்து ஒரு ஃபுல்லி டேம்டு ஃபீமேலு, டிஎன்ஏ கார்டோட வந்துடும் உங்களுக்கு. இப்போ தான் டேப் பண்ணி அவுட்டோரில் கொண்டு வர ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ தட் பார்த்திங்கன்னா பேர்டுக்கு வந்து வெளியே இன்கேஸ் மிஸ் ஆனாலோ வெளியே எங்கே கொண்டு போகும்போது அந்த வண்டி சவுண்ட் கேட்டோ இல்லை வெளியே இன்னொன்று பார்த்து பயம் இருக்காது. அதனால் நம்ம டேப் பண்ணி ஒரு 10 days நான் வெளியே கொண்டு வருவோம் பேர்டு ரெகுலராகவே. அந்த மாதிரி கொண்டு வந்து இப்போ ட்ரெயின் பண்ணிகிட்ருக்கோம் அவங்கள. யாருக்கா வேணால் கீழே நம்பருக்கு காலில் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆல் ஓவர் தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் இருக்குது, அதர் ஸ்டேட்ஸ்க்கும் இருக்குது. யாருக்கா வேணால் மறந்துடாமல் கால் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச்.